ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் இலங்கை முறையில் பருப்பு கறி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அநேகமான பேருக்கு இது தெரிஞ்ச ரெசிபி தான், இருந்தாலும் தெரியாதவர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னுடைய சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு பருப்பு எடுத்து நல்லா 3 தண்ணியில் கழுவி ஒரு 20 நிமிஷம் இதை நான் ஊற வச்சுருக்கிறேன். அந்த தண்ணீரோடையே நான் இதை சேர்த்துக்கொள்கிறேன். இதில் 2 துண்டு ரம்பை இலை, 3 வெள்ளைப்பூடு லைட்டாக இடித்து சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிள்ளை சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் 1/4 தேக்கரண்டி அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமாக நாங்கள் இந்த பருப்பை நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நாங்கள் இந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வரும் வரைக்கும் இதை வேக வச்சு எடுக்கலாம். இப்போ நான் இதில் 1/2 தேக்கரண்டி அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமாக இன்னும் ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றி எடுத்து தாளிச்சுக்கொள்ளலாம். நான் அதே பாத்திரத்திலேயே எண்ணெய் நல்லா ஒரு 2 மேசைக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கருவேப்பிள்ளை சேர்த்துக்கொள்கிறேன். கூடவே 2 துண்டு ரம்பை இலை சேர்த்துருக்கிறேன். 3 வெள்ளைப்பூடு இடித்து சேர்த்துருக்கிறேன். லைட்டாக இடித்தா போதும், நல்லா இடித்து சேர்க்க தேவையில்லை. இப்போ நாங்கள் இதை நல்லா வதக்கி கொள்ளலாம். வெள்ளைப்பூடு நல்லா பொன்னிறமாக வரும் வரைக்கும் வதக்கி கொள்ள வேணும். அதுக்கப்புறமாக நாங்கள் இதில் மிச்ச இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் பாதி மட்டும் நான் நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். வெங்காயமும் நல்ல பொன்னிறமாக வரும் வரைக்கும் வதக்கி கொள்ளலாம். வெங்காயம் வதக்கும் பொழுதே 2 பச்சை மிளகாய் கீறி சேர்த்துக்கொள்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை கூட்டி குறைச்சி கொள்ளலாம். கூடவே காய்ந்த வரை மிளகாய் 2 நல்ல துண்டுகளாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கிறேன். அதுவும் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம். இப்போ இதை நல்லா வறுத்ததுக்கு அப்புறமாக ஒரு 7-8 வெந்தயம் சேர்த்துக்கொள்ளலாம். அதிகமாக சேர்த்துக்கொள்ள தேவையில்லை. கடுகு ஒரு 1/4 தேக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. 1/2 தேக்கரண்டி அளவுக்கு ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கிறேன். கூடவே மிளகாய் தூளும் நான் 1/4 தேக்கரண்டி அளவுக்கு சேர்த்து நல்லா இதை வதக்கி கொள்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும் பொழுது நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காகத்தான் நான் மிளகாய் தூளும் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கரிஞ்சு போகாத மாதிரி நல்ல மெல்லிய தீயில் வதக்கினதுக்கு அப்புறமாக நாங்கள் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பை சேர்த்து கொள்ளலாம். சேர்த்து இதில் நான் 1 கப் அளவுக்கு நல்ல கட்டியான தேங்காய் பால் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் பால் சேர்க்கும் பொழுது பருப்பு கறி நல்ல டேஸ்டாக வரும். உங்களுக்கு தேங்காய் பால் அதிகம் சேர்க்க விருப்பம் இல்லாட்டி நீங்கள் குறைச்சி கூட சேர்த்து கொள்ளலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமாக கொஞ்சமாக கருவேப்பிள்ளை சேர்த்துருக்கிறேன். ரம்பை ஒரு துண்டு அந்த நல்ல வாசனைக்காக கடைசியில் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதை நான் மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடலாம். இன்னும் கொஞ்சம் திக்காக கன்சிஸ்டன்சி வேணுமெண்டா எக்ஸ்ட்ராவாக 2 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ சுவையான பருப்பு கறி ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு கொமெண்ட்ஸில் தெரியப்படுத்தலாம். அதுபோல் என்னுடைய எல்லா ரெசிபீஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கூடவே புதுசாக என்னுடைய சேனலில் பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புதிய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ் எல்லாம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். தேங்க்யூ.